வணக்கம் நண்பர்களே. இது நம்ம காவல் கிணறுங்கிற இடத்துல நம்ம செஞ்ச போர்வெல். இது நம்ம இந்த மழை காலத்திலோட இடைப்பட்ட டைமில் தான் நம்ம செஞ்சோம். இது ஒரு வீட்டு தேவைக்கான போர்வெல். இதை கிட்டத்தட்ட நம்ம ஒரு 400 அடி அமைச்சிருக்கோம். இந்த போர்வெலுக்கு பைப் ஃபினோலெக்ஸ் 6 கேஜி ஒரு 110 அடி வச்சுருக்கோம். அதே மாதிரி அதில் 3 லென்த் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக 60 அடி ஸ்லாட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நல்ல சப்ளை அந்த பைப்பு மட்டத்தில் இருந்ததுனால 3 பைப்பு ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த போர்வெல் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதற்கான காணொலி தான் இது. தொடர்ந்து பாருங்கள். பிவிசி நம்ம 6 கேஜி ஃபினோலெக்ஸ் பைப் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 110 அடி அளவுக்கு பைப் வந்திருக்கு. ஃபுல்லாக ஸ்லாட்டட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நமக்கு அந்த பைப் மட்டத்துலேயே நல்ல ஓரளவுக்கு தண்ணியோட ஈல்டு நல்லா தெரிஞ்சதுனால அதை ஸ்லாட் பண்ணி போட்டுருக்குறோம். ஏன்னா மழை காலங்களில் இன்னும் கொஞ்சம் இந்த போர்வெல் இன்னும் நல்ல சப்ளை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு 3 லென்த் அளவுக்கு நாங்கள் பைப் ஸ்லாட் பண்ணி போட்டிருக்கோம். போர்வெல் மொத்தம் 400 அடி ஆழங்கள் அமைச்சிருக்கு. பைப் நமக்கு கிட்டத்தட்ட 110 அடியில் கிட்டத்தட்ட ஒரு 3 லென்த் அளவுக்கு நம்ம ஃபில்டர் பண்ணியிருக்கோம். அந்த பைப் மட்டத்துலேயே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச் அளவுக்கு ஃப்ளோ வந்துருச்சு. ஏன்னா அந்த போர்வெல் ஆழம் ஒரு 400 அடி டு 500 அடி ஓட்ட சொல்லியிருந்தாங்க. நம்ம ஒரு 400 அடி அளவுக்கு நம்ம அந்த போர்வெலை அமைச்சு கொடுத்துருக்கோம். இது வீட்டுக்கு போதுமான அளவுக்கு நல்ல சப்ளை அந்த போர்வெல்லில் இருக்குது. இன்னும் இந்த மழை காலங்களில் கண்டிப்பாக இன்னும் ஃப்ளோ இன்னும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை வந்து வீடியோக்கள் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நிறையா சந்தேகங்களுக்கான வீடியோக்களும் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எங்களோட வீடியோக்களை பாருங்கள். அதே மாதிரி போர்வெல் அமைக்கிறனால எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு போர்வெலுக்கான சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக எங்களோட கான்டாக்ட் நம்பரில் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான சந்தேகங்களை வந்து எங்கள்கிட்ட கண்டிப்பாக கேட்கலாம். புது போர்வெல் அமைக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். அதே மாதிரி பழைய போர்வெல்லில் எதுவும் பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கான தீர்வை வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்க முடியும். இது மாதிரி தொடர்ந்து பல பயனுள்ள தகவல்களை வந்து டெய்லியும் புது புது வீடியோக்களை வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். தொடர்ந்து பார்த்து வாருங்கள். நன்றி நண்பர்களே.